வண்டி வாங்குறதெல்லாம் உங்களோட விருப்பம். ஹாய் விவாஸ், இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு அருமையான லோ பட்ஜெட் டாட்டா இண்டிகா 2002 மாடல் லோ பட்ஜெட் வண்டி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அப்படியே ஓட்டலாங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா தான் இருக்கும். இதை பாருங்கள், இந்த சீட்டு கிழிஞ்சிருக்கு. இதுக்கு கீழே இன்னொரு சீட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன், நான் சரியாக பார்க்கல. பேக் சீட்லாம் சூப்பராக இருக்குங்க. வண்டியில் இன்ஜின்லாம் தரமாக இருக்குங்க. மெக்கானிக்கல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லை. வண்டியில் எஃப்சி கரண்ட்டில் இல்லை, அதுதாங்க விஷயம். வண்டி 2 ஓனர் வண்டி. கஸ்டமர் வந்து வண்டியை 45,000 கேட்குறாங்க. வண்டி சென்னை குளத்தூரில் இருக்குது. இந்த பாருங்க, இந்த ஃபியூல் டேங்க் பக்கத்தில் ஒரு டாட் இருக்குது, பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 இடத்துல இருக்குது, சின்னதாக ஒரு 2-3 இடத்துல. மற்றபடி எதுவும் இல்லைங்க. வண்டி எடுத்துன்னா அப்படியே ஓட்டிக்கலாம். வண்டி இன்ஜின் தரமாக இருக்குது, டிஐ டீசல் இன்ஜினுங்க. வண்டி கஸ்டமர் 45,000 கேட்குறாங்க. வண்டி சென்னை குளத்தூரில் இருக்குது. வண்டி வேணுன்றவங்க நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள். ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தா முன்ன பின்ன பேசி எடுத்துங்க. வண்டி சென்னை குளத்தூருங்க. வண்டி பக்கம் நேரம் தான் வரணும். வண்டி 2002 மாடல், பவர் ஸ்டேரிங், ஏசி ரெண்டுமே ஒர்க்கிங். வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. வண்டி 45,000 கேட்குறாங்க. வேணுன்றவங்க நேரில் வாங்க, பிடிச்சிருந்தா பேசி முன்ன பின்ன பேசி எடுத்துங்க. அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.